everyone, welcome to Gaza's channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெற்றிலையை வச்சு எப்படி ஈஸியா weight loss பண்ணலாம் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் சாப்பிட்ட பிறகு வெற்றிலை போடுவாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல பழக்கங்க. அதுல weight loss பண்றது மட்டுமல்லாம நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. வெற்றிலைக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது. அதாவது நாகை இலை அப்படினு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா பாம்போட விஷத்தை முறிக்கிற அளவுக்கு கூட அந்த வெற்றிலைக்கு சக்தி இருக்குது அப்படினு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த வெற்றிலையை கருப்பு மிளகோட சேர்த்து சாப்பிடும்போது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாம் வேர்வை வழியா வெளியேறுது. அப்புறமா நெஞ்சு சளி, இருமல் இத மாதிரி நோய்களுக்கு இந்த வெற்றிலையை சாறு எடுத்து குடிக்கிறது மூலமா சீக்கிரமாவே அது சரியாகுது. நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட பிறகு எப்பவுமே வளமையா வெற்றிலை போடுற பழக்கத்தை வச்சிருந்தாங்க. அது எதுக்குன்னு சொன்னா செரிமான பிரச்சனையை சரி செஞ்சு உடம்புல உள்ள ஜீரண சக்தியை அந்த வெற்றிலை அதிகரிக்கும். இப்படி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இந்த வெற்றிலையில் இருக்குது. இப்போ இந்த வெற்றிலையை வச்சு எப்படி நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் அந்த மெத்தடை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற வெற்றிலை ரொம்ப முத்துனதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அதோட காம்பை நம்ம பிச்சு எடுத்துடணும். அப்புறமா அது கூட நம்ம கருப்பு மிளகு ஒரு 10 வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 10 வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மிளகு போல் வைங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிளகோட அளவை நீங்கள் கூட்டிக்கிறலாம். அது கூட ஒரு கராம்பு இதையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும். அப்புறமா மஞ்சள்தூள் ஒரு பிஞ்ச் அளவு நம்ம அந்த வெற்றிலையில் வைக்க போகிறோம். இந்த 3 பொருளையும் வச்ச பிறகு நம்ம வெற்றிலையை நல்லா இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி மடித்து எடுத்துக்கிறணும். இதை எப்போ சாப்பிடணுன்னா நீங்கள் லஞ்ச் சாப்பிட்ட பிறகு ஒரு 15 மினிட்ஸில் இதை சாப்பிடலாம். அல்லது டின்னர் சாப்பிட்ட பிறகு கூட சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவை நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட், பட் ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட். வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிலை டெய்லி ஈஸியாக கிடைக்கும். பட் சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நம்ம மொத்தமாக வெற்றிலையை வாங்கி எப்படி ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவையும் நான் சீக்கிரமாகவே போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.